அந்த டோர் லாக்காக 2 இது இருக்கும். ஒரு சைல்ட் லாக். லாக் ஆயிடுச்சு. ஓகே, லாக் ஆயிடுச்சு. பசங்க வருது. அவ்வளோதான். உள்ள போகும்போது வேற ஆளு, வெளியில வரும்போது வேற ஆளு. மேஜிக் பார்த்தீங்களா? இன்னும் வருது. 4 பேரும் வரப்போகும்போது நான் இதில் போய் ஏறி நிற்க போகிறேன். ஆமா, அவ்வளோதான். ஸ்பீடு வேணும்னா நம்ம கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். நார்மலாக வைக்கிற இது ஓகே. கரண்ட் இல்லை, கரண்ட் இல்லாமனா கீழே இறங்குது. இப்போ அது என்ன தெரியுது? ஆமா, இப்ப சென்சார் கீழே ஃபிட் பண்ணிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா யாராவது வந்தாலும் நின்றும் ஆட்டோமேட்டிக்கா. நடுத்தர பீப்புள் முதற்கொண்டு எல்லாருக்கும் அது போய் சேரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். அதனால வந்து இடத்தை அடைக்காது. எங்களுடைய இது வந்து இடத்தை அடைக்கவே அடைக்காது. இது வந்து கட்டின வீட்லையும் சரி, புதுசாக கட்டிட்டு இருக்க வீட்லையும் சரி, ரெண்டுலையுமே அதை இன்ஸ்டால் பண்ணலாம். நண்பர்களே, நான் அஷ்ஃபாக். இது தமிழ் சஃபாரி நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காரைக்குடியில JS இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனிக்கு வந்திருக்கிறோம். இவங்களை பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் ஹோம் லிஃப்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு காம்பேக்டா லிஃப்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப கம்மியான விலையில வீடுகளில் கமர்ஷியல் இல்லாம மெயினா வந்து வீடுகளில் இருக்கக்கூடிய இடத்துக்கு கஸ்டமைஸ் பண்ணி லிஃப்ட் பண்ணி தர்றாங்க. இவங்க என்னென்ன மாதிரி லிஃப்ட் பண்றாங்க, எங்கெங்கெல்லாம் பண்ணிருக்கிறாங்க, எவ்வளவு ரேட்ல பண்றாங்க அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலா இந்த வீடியோல காட்ட போறோம். இப்போ வந்து அது நான் லாஸ்ட் டைம் சொல்லிட்டு போனேன்ல, வீடியோ எடுத்து மக்களுக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணதை விட இன்னும் கிறிஸ்டல் கிளியரா எல்லா மக்களுக்கும் புரியுற மாதிரி சூப்பரா என்னென்ன மாதிரி லிஃப்ட்ஸ் இருக்கு உங்கள்கிட்ட, என்னென்ன மாதிரிலாம் பண்ணலாம், எவ்வளவு காஸ்ட்ல பண்ணலாம், அதுக்கு ஒன்று ஃபுல் டீட்டெயில் கம்ப்ளீட் இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்களுக்கு. இந்த லிஃப்ட் வந்து உள்ள வேற எக்ஸ்ட்ரா கேள்வியே கேட்கக்கூடாது. அந்த அளவுக்கு எல்லாமே நம்ம வந்து பார்க்கக்கூடிய வீடியோல வந்து நம்ம கிளியரா கொடுத்துடலாம். எங்க அத்தா வெளில போயிருக்காங்களோ? ஆமா ஆமா, நானும் அத்தாவும் சேர்ந்து தான் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஸ்மார்ட் ஹோம் லிஃப்ட்ஸ் அப்படின்னு நம்மளே வீட்டுக்குள்ள போற லிஃப்ட், எந்த வித ஆல்ட்ரேஷனும் இல்லாம, எந்த வித சிவில் ஒர்க்ஸ், மிஷின் ரூம், ஷாஃப்ட் ஃபிட் எதுவுமே இல்லாம சிங்கிள் பேஸ் கரண்ட்ல வேலை செய்யற லிஃப்ட். அதான் நம்ம ஓகே, நம்ம கம்பெனியோட பேர் வந்து ஸ்மார்ட் ஹோம் லிஃப்ட். ஸ்மார்ட் ஹோம் லிஃப்ட் JS இன்ஜினியரிங் தான் மெயின். இதுல வந்து ஸ்மார்ட் ஹோம் சொல்லிட்டு கஸ்டமைஸ் பண்ணி வீட்டுக்கு பண்ணி கொடுக்குறோம். வீட்டுக்கு தகுந்த மாதிரி ஃபுல் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி, வீட்டுக்கு எவ்வளவு இடம் இருக்கோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி நம்ம லிஃப்ட் பண்ணி தரோம். ஓகே, அப்படியே போய் பார்த்துடலாமா? கண்டிப்பா வாங்க. இப்போ நம்மள்ட்ட வந்து லிஃப்ட்ல வந்து ஹவுஸ்னு சொன்னா குறைஞ்சது எத்தனை பேர் போகலாம், அந்த மாதிரி எவ்வளவுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது, எத்தனை பேர் போற அளவுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கிறீங்க? இது நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளே ஓனா மேக் பண்றோம். டாப் டு பாட்டம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளே ஓன் மேனுஃபேக்சரி ஸ்கிராச்ல இருந்து. சோ நார்மலா வீட்டுக்கு ஹோம் லிஃப்ட்ஸ் அப்படிங்கறதுனால வந்து காம்பாக்டா இருக்கணும், சைஸ் இடத்த ஆக்குபை பண்ணாம இருக்கணும் அப்படிங்கறத மினிமம் வந்து 3 அடிக்கு 3 அடி அப்படி நம்ம பண்றோம். 3 அடிக்கு 3 அடிங்கிறது ஒரு 2 பேர் 3 பேர் தாராளமா நின்று போலாம். ஆமா, இது வந்து கிட்டத்தட்ட 3க்கு 3 கொஞ்சம் வீட்டோட இடத்த பார்த்து கொஞ்சம் மாறி இருக்கு. சிமிலர் லைக் இது வந்து ஒரு கூட்ஸ் லிஃப்ட்டுக்காக நம்ம பண்ணோம். கூட்ஸ் லிஃப்ட்டுக்காக பண்ணோம். இது இன்னும் ஃபினிஷிங் ஸ்டேஜ்ல இல்ல, இனிமே ஃபினிஷிங் பண்ணணும், இன்னும் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்கு. அது போக சில ஹை சீலிங் வீடெல்லாம் பார்த்திருப்போம்ல, ஹை சீலிங். சோ ஹை சீலிங் எல்லாம் இந்த மாதிரி கேட்பாங்க. சோ எந்த வித இல்லாம ஈவன் சிங்கிள் பேஸ்ல தான் வேலை செய்யும். எந்த கவர்? ஆமா ஆமா, அப்படி பண்ணிக்குவோம். பேக் சைட் எல்லாம் கவர் ஆயிரும், எல்லாமே கவர் ஆயிரும். இப்ப கஸ்டமரோட எல்லாமே கஸ்டமைசேஷன் தான். கிளையண்ட் எப்படி கேட்கறாங்க டிசைனா அந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி வீட்டுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி நம்ம கொடுத்துருவோம். அது மாதிரி உள்ள லிஃப்ட் வந்து அப்ப ஆபரேட் பண்றது வந்து நம்ம உள்ள போய் பண்ணிக்கலாம், வெளியிலயும் பண்ணலாம். வெளியில கால் பட்டன் சொல்லுவாங்க. நார்மலா நம்ம எல்லா வீட்லயும் இருக்க லிஃப்ட் இருக்குல்ல, அதே எல்லா இடத்துல இருக்க லிஃப்ட் இருக்குல்ல, சோ அதே மாதிரிதான் நம்ம உள்ளேயும் கண்ட்ரோல் யூனிட் இருக்கும், வெளியிலயும் நம்ம கால் பட்டன் சொல்லுவாங்க, அது இருக்கும். ஆப்ரேட் பண்ணிக்கலாம். பின்னாடி ஒரு பெரிய லிஃப்ட் ஒன்று இருக்கு. ஆமா கண்டிப்பா பெரிய லிஃப்ட் கிட்டத்தட்ட அந்த லிஃப்ட்டோட எல்லாமே கம்ப்ளீட் ஆன மாதிரி. ஆமா, ஃபினிஷிங் ஸ்டேஜ்ல இருக்கு. இன்னும் சில டெஸ்டிங் அண்ட் கம்ப்ளீட்டிங் ஃபைனல் ஸ்டேஜ் நம்ம பண்ணிட்டு நம்ம வீட்ல எரெக்ஷன் பண்ணிடுவோம். அது வந்து நீங்க டெமோக்கு வைக்கல, கஸ்டமர் பண்றது வந்து இங்க வச்சு செக் பண்ணி பார்த்துட்டு. எஸ், புரோட்டோடைப் இல்ல, இது வந்து ஒரு எப்பவுமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அசெம்பிளி. இது வந்து ஒரு 3-4 அசெம்பிளி இருக்கு. கீழ பாத்தீங்கன்னா தெரியும். இது வந்து நம்ம ஒரு வீட்டுக்காக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எந்த இது பண்ணாலுமே நம்மளே ஓனா மேனுஃபேக்சர் பண்ணிட்டு நம்ம அந்த இது ஒரு அசம்பிளி கீழே பாத்தீங்கன்னா தெரியும். இது ஒரு 3-4 அசம்பிளி எல்லாத்தையும் நம்ம அசம்பிள் பண்ணிட்டு டெஸ்டிங் அண்ட் கமிஷன் நம்ம முடிச்சுட்டு நம்மளே அசம்பிள்லாம் ட்ரைலிங் அலைன்மெண்ட் எல்லாம் பார்த்துட்டு தான் மறுபடியும் டிஸ்மாண்டில் பண்ணி திருப்பி அங்கே கொண்டு போயிட்டு நம்ம திருப்பி அசம்பிள் பண்ணுவோம். ஏன்னா இது ஒரு அசம்பிளியே நம்ம ஃபுல்லாவே அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. ஏன்னா பாத்தீங்கன்னா வீட்டோட நல்லா கதவு கிட்டத்தட்ட 3 அடி தான் இருக்கும். சோ இது அதோட ரேஞ்ச் நம்ம கொண்டு போக முடியாது. சோ ஃபுல் அண்ட் ஃபுல் டிஸ்மாண்டில் பண்ணிட்டு நம்ம இங்க மேக் பண்ணிட்டு அசம்பிள் பண்ணி ரைலிங் டெஸ்டிங் கமிஷன் முடிச்சுட்டு கண்டிப்பா நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம அசம்பிள் பண்ணி ஃபுல்லா டெஸ்டிங்லாம் அலைன்மெண்ட்லாம் ஃபுல்லா பக்காவா செக் பண்ணி இது பண்ணி அங்கே டிஸ்மாண்டில் பண்ணி அங்கே போய் ஃபிட் அப் மட்டும் அங்கே பண்ற. ஆமா, இது ஒரு பென்டகன் டிசைன், ஹைபிரிட் பென்டகன் சொல்லுவோம். இது வந்து ரவுண்ட் ஷேப். ஆமா, ஸ்கொயர்ல பண்ணிக்கலாம். பண்ணல, ஸ்கொயர்லயும் பண்றாங்க. அது ஸ்கொயரிஷ் ஷார்ட் ரவுண்ட் சொல்றோம். இது பேர் கிரசன்ட் கர்வ் நாங்க பேர் வச்சிருக்கோம். இது ஒரு ரவுண்ட் டிசைன். என்ன பேர் இருக்கு திருப்பி சொல்லுங்க? கிரசன்ட் கர்வ் அப்படினு வச்சிருக்கோம். அப்படினே நம்மளேதான் ஃபுல் அண்ட் ஃபுல் ரவுண்ட் டிசைன் தான் இது. இதெல்லாம் வந்து பாலிகார்பனேட் ஷீட்ஸ் வந்துரும். இது 3 அடிக்கு 3 அடி டயாமீட்டர் பாத்தீங்கன்னா 3 அடிக்கு 3 அடி. ஏன்னா ஏன் 3 அடிக்கு 3 அடி அப்படிங்கிற இது வேணா, ஏன்னா வந்து வீட்டுங்கிறப்ப இடத்த ஆக்குபை பண்ணாம இருக்கணும். 3 அடிக்கு 3 அடிங்கிறது ஒரு பீரோ நிக்கிற அளவு. ஒரு பீரோ சிம்பிளா சொல்லணும்னா அந்த டெலிபோன் பூத்தெல்லாம் பாத்துட்டு போல. சோ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்கும். ஆமா, இந்த மொபைல் ATM இந்த டெலிபோன் பூத்தெல்லாம் பாத்தீங்கன்னா அதே இது ஒரு நார்மலா நம்ம ஒரு 2 பேர் 3 பேர் நின்று போலாம் ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ். சோ இடத்தையும் ஆக்குபை பண்ணாம இருக்கும், பீரோ நிக்கிற அளவு தான் இருக்கும். சோ அதனால வந்து 3 அடிக்கு 3 அடி நம்ம பண்றோம் மேஜரா. கஸ்டமைஸ் பண்ணி ஃபுல் அண்ட் கஸ்டமைஸ் தான். சில வந்து 3 அடிக்கு 3 அடி இருக்காது, வித் கம்மியா இருக்கும், லென்த் அதிகமா இருக்கும். சில வீட்ல வந்து கூட இல்ல எனக்கு முன்னாடி வேணும்னா கொஞ்சம் 5 பேர் போற மாதிரி வேணும் அப்படின்னு கேட்பாங்க. சோ அந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் கஸ்டமைசேஷன் தான் ஃபுல்லாவே.
இப்போ வந்து லிஃப்ட்னு சொன்னா ஒரு காலத்துல வந்து ஒரு வீட்டுக்கு லிஃப்ட் வைக்கிறாங்க. கண்டிப்பா அதுக்கு லிஃப்ட் ரூம் கட்டணும், அதுக்கு வந்து ஏகப்பட்ட செலவு இருக்கு. கண்டிப்பா. காஸ்ட் வைஸ் பாத்தீங்கன்னா மினிமம் ப்ரொஃபஷனலா ஒரு இருக்கிற கமர்ஷியல் லிஃப்ட் வீட்டில் வைக்கிறோம்னா குறைஞ்ச ஒரு 10 to 12 அந்த மாதிரி வரும். என்னுடைய கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே தொண்டில எங்க ஊர்ல முதல்ல லிஃப்ட் வச்சு நம்ம பண்ணிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 12 ரூபா எவ்வளவு காஸ்ட் ஆனிச்சது. ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பண்ணியிருந்தோம். இப்போ நம்மள்ட்ட வந்து காஸ்ட் வைஸ் வந்து எதுவும் குறையுதா, என்ன ரேஞ்சில் இருக்கு, எவ்வளவு செலவு வரும் அப்படிங்கிறத நீங்க சொல்லிருங்க. கண்டிப்பா நல்ல கேள்வி. இப்ப நான் அது பேர் நம்ம பொதுவா வந்து நம்ம அபார்ட்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் பார்க்கணும்ல, அந்த லிஃப்ட் பேர் ட்ராக்ஷன் லிஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. கமர்ஷியல் லிஃப்ட் அப்படின்னு சொல்லலாம் நான் யூஸ் பண்றது. சோ அதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து நான் ஒரு லிஃப்ட் ஒன்று போடணும், சாதாரண G+1 அப்படின்னா ஒரு மாடிக்கு ஒரு லிஃப்ட் போடணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த லிஃப்டோட காஸ்ட் மட்டுமே அரௌண்ட் வந்து 8 lakhs கிட்ட வந்துடும். சோ அது போக நம்ம அந்த ஷாப்ட்னு சொல்லுவாங்க, லிஃப்ட்டை சுத்தி நம்ம வால் கட்டி கொடுக்கணும், ஷாப்ட்னு சொல்லுவாங்க. மிஷின் ரூம்னு சொல்லுவாங்க, அந்த மோட்டர் உட்கார வரைக்கும் மிஷின் ரூம். பிட்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு கீழே வீட்டோட 6 feet கிட்ட ஒரு அண்டர் கிரவுண்ட் மாதிரி பண்ணி அதுக்கு பஃபரிங் ஸ்ப்ரிங்லாம் வைப்பாங்க. சோ இதோட செலவுமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 lakhs 4 lakhs வந்துரும். சோ ஒரு G+1 அப்படின்னா வந்து அரௌண்ட் கிட்டத்தட்ட 10 to 12 ரூபா வந்துரும் நார்மலா ஒரு லிஃப்ட் போடணும் அப்படின்னாலே. சோ இது வந்து ரொம்ப காஸ்ட்லி. இது வந்து ஒரு நார்மலா ஒரு மிடில் கிளாஸ் மக்களுக்கு ரொம்ப காஸ்ட்லி. சோ இதுக்கு ஏதாவது ஒரு ஆல்டரேஷன் பண்ணணும். பட் எல்லார் வீட்லயும் நமக்கு எல்லாம் தெரியும், எங்க எல்லார் வீட்லயும் இருக்கு மூட்டு வலி பிரச்சனை வந்துருது. எங்க ஃபாதர் எல்லாம் பாத்தீங்கன்னா, அம்மா எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 30 வயசு கிட்டத்தட்ட மூட்டு வலி பிரச்சனை வந்து காமன் இப்ப. சோ இதுக்கு ஏதாவது ஒரு ஆல்டரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியால தான் நம்ம இதை உருவாக்கணும். கிட்டத்தட்ட நம்ம நம்மளே ஃபுல் அண்ட் ஃபுல் R&D பண்ணி நம்மளே இது நம்மளே ஃபுல் அண்ட் ஃபுல் ஓன் மேட் இன் தமிழ்நாடு, மேனுஃபேக்சரிங் தமிழ்நாடு, மேக் இன் இந்தியா, மேட் இன் காரைக்குடி, மேனுஃபேக்சரிங் தமிழ்நாடு அப்படி வச்சுக்கலாம். ஆமா, இது எக்கனாமிக்கலா ஒரு G+1 ஒரு வீட்டுக்கு நம்ம போடணும் அப்படின்னா வந்து ஒரு எக்கனாமிக் மாடல் வந்து ஒரு 2.75 அந்த ரேஞ்ச் 2 அந்த ரேஞ்சில். ஆமா, நான் தாராளமா பண்ணலாம். டிரான்ஸ்போர்ட் எல்லாம் சேர்த்து நம்ம பண்ணலாம். டிரான்ஸ்போர்டேஷன் எல்லாம் சேர்த்து நம்ம லோக்கல் டிரான்ஸ்போர்டேஷன் ஒன்றும் பிரச்சனை இல்ல. கொஞ்சம் வெளியூர் கொஞ்சம் அவுட்டரா இருக்காங்க அப்படிங்கிறப்ப அந்த மாதிரி கொஞ்சம் பிளஸ் நம்ம சார்ஜ் பண்ணிக்குவோம். ஆமா, இப்ப நம்ம நம்மளே பண்ணிடலாம், தாராளமா பண்ணிடலாம். எல்லாம் சேர்த்து 2 லட்சம் ரூபாய்க்கு இந்த மாதிரி ஹை சீலிங்ல நம்ம பண்ணலாம். 2 லட்சம் ரூபாயில லிஃப்ட் ஸ்டார்ட் ஆகுது. பண்ணலாம் 2 லட்சம் ரூபாய்க்கு ஒரு வீட்டுக்கு வந்து நம்ம ஒரு லிஃப்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான காஸ்ட் கம்மியான ஒரு லிஃப்ட் வந்து அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. ஓகே, தம்பி பார்த்தீங்கன்னா மோட்டார் அந்த மாதிரி மெஷின்ஸ்ல வந்து மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு இடத்துல போய் லிஃப்ட் இன்ஸ்டால் பண்ணிட்டு வந்துட்டோம்னா அது சர்வீஸ் எப்படி, கண்டிப்பா அதோட மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் எப்படி, அது எவ்வளவு நாளைக்கு ஒரு ரிப்பேர்லாம் என்ன மாதிரி இருக்கும். ஏதாச்சும் லிஃப்ட்ல வந்து சர்வீஸ் ஆரம்பிச்சோம்னா மதுரையிலேருந்து வரணும், சென்னையிலேருந்து வரணும், அதுக்கு வந்து டைம் எடுக்கும், உடனே பண்ண இல்லாது. அது மாதிரி அடிக்கடி ஃபால்ட் ஆகிற லிஃப்ட்ஸ்லாம் நிறைய நம்ம கண்டிப்பா. அப்போ நம்ம லிஃப்ட்டுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் என்ன மாதிரி வரும், மெயின்டெனன்ஸ் வந்து அது காஸ்ட் என்ன மாதிரி, அந்த மாதிரி ஒரு சர்வீஸ் கிட்ட எவ்வளோ நேரத்தில் நீங்கள் அதை அட்டன் பண்ணுவீங்க, அந்த மாதிரி உள்ள இதை வந்து நீங்கள் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள். கண்டிப்பா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து நான் சொன்ன மாதிரி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஓன் மேக் தான் இது. இப்போ நார்மல் லிஃப்ட் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா வந்து டாக்ஸி லிஃப்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதில் கண்ட்ரோல் பண்ண வச்சிருப்பாங்க. சிம்பிளா சொல்லணும்னா வந்து டிஃபரன்ஸ் வந்து என்ன, இப்போ ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினுக்கும் செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் ஒரு டிஃபரன்ஸ் வரலாம். ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் கூட ஆட்டோமேட்டிக்னா அதுக்காக சொல்றேன், அடிக்கடி இந்த மதர் போர்டு கம்ப்ளைண்ட், இது கம்ப்ளைண்ட், லிட் கம்ப்ளைண்ட் அடிக்கடி இது வரும். பட் செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் பாத்தீங்கன்னா சுவிட்ச் போட்டா ஓடும். சோ அதே கான்செப்ட் தான், நம்ம எந்த வித ப்ரோக்ராமிங்கும் எந்த வித எக்ஸ்டர்னல் ப்ரோக்ராமிங்கும் இல்லாம மதர் போர்ட்லாம் இல்லாம ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளே லிமிட்ல கண்ட்ரோல் பண்ணி, லிமிட் சுவிட்ச் சொல்லுவாங்க, அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி வருது. சோ வந்து ஃபால்ட்ங்கிறதுக்கு இந்த மாதிரி போர்டு போயிருச்சு அந்த மாதிரி வர்றதுல 100% வாய்ப்பே இல்லை. ஏன்னா சர்வீஸ் வந்து உங்களுக்கு எவ்வளவு நாள்ல வந்து அட்டெண்ட் பண்ணுவாங்க, நம்ம உடனே எவ்வளவு சர்வீஸ் இப்போ லொக்காலிட்டினா உடனே இன்னைக்கு காலைல சர்வீஸ்னா உடனே மிஞ்சி ஒரு 2 hours நாங்க அங்கே இருப்போம் லொக்காலிட்டிக்குள்ள. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம இங்கே தான் இருப்போம். ஆமா, நீங்க அந்த இன்ஃபர்மேஷன் கிடைச்சா as soon as possible நாங்க கிளம்பி ரீச் ஆயிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேக்ஸிமம் ஃபால்ட்லாம் வந்து நாங்களே ஒரு பேசிக் இப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுவோம். ஒன்றும் மேஜர் எந்த வித ஃபால்ட்டும் மேஜர் ஃபால்ட் வராது. ஏன்னா வந்து இப்போ கரண்ட் கன்செப்ஷன் பாத்தீங்கன்னா கூட இப்போ மேலே ஏறக்கு மட்டும் தான் கரண்ட் தவிர கீழே இறங்க கரண்ட் தேவையில்லை. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம போய்கிட்டு இருக்கோம், இப்போ நம்ம ஊர்லாம் தெரியும் வேற லிஃப்ட் இருக்காது, நமக்கு தெரியாது. அதனால வந்து இப்ப போயிட்டு இருக்க கரண்ட் ஆயிடுச்சு ஆட்டோமேட்டிக் டவுன் வந்து எப்பவுமே வேலை செய்யும். நீங்க வந்து நார்மல் இன்வெர்டர் கரண்டே போதும் டவுன் வரதுக்கு. ஈவன் தான் நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கரண்ட் கட் ஆயிருச்சு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லயே மாட்டிட்டு இருக்க முடியாதுல்ல, எப்படினாலும் இப்போ ஈவன் தான் கரண்ட் கட் ஆனாலும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் திருப்பி கிரவுண்ட் ஃப்ளோர் வந்துரும். டவுன் வந்து எப்பவுமே வந்து கிராவிட்டின்னு சொல்லுவாங்க, அதோட நாங்க இதை பயன்படுத்தி நம்மளே ஃபுல் அண்ட் ஃபுல் இதுல வர மாதிரி ஆட்டோமேட்டிக்கா வர மாதிரி. ஆமா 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 அந்த மாதிரி பண்ணிருக்கோம். ஆமா, அடுத்து வந்து லிஃப்ட் வந்து ஆபரேட் பண்ணி காட்டிடலாம். கண்டிப்பா கண்டிப்பா சேஃப்டி பர்பஸ் வந்து மெயினா காட்டிருங்க. ஓகே ஓகே. அது வந்து இப்போ இதெல்லாம் சேஃப்டி பர்பஸ் வந்து இங்க டெமோல ரெடி பண்ணி வச்சிருக்கீங்களா எப்படி? ஆமா ஆமா, இது வந்து ஆக்சுவலா வந்து வீட்டுக்குள்ள நம்ம இன்ஸ்டால் பண்றப்ப நம்ம எல்லாம் அந்த பிரஷர் மேட் டெக்னாலஜி சொல்லுவாங்க, அதெல்லாம் பண்ணி நம்ம பெர்ஃபெக்ட்டா பண்ணிடுவோம். இப்போ ஃபேக்டரி அப்படிங்கறதுனால வந்து இது பாத்தீங்களா, இது வந்து இந்த பிரஷர் மேட் ஃபார் எக்ஸாம்பிள் லிஃப்ட் கீழே வருது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அது கீழே இருந்துரும். இன்கேஸ் இது யாராவது ஸ்டெப் இன் பண்றாங்க, ஒரு நாய்க்குட்டி வருது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா லிஃப்ட் வராது கீழே அப்படின்னு ஆட்டோமேட்டிக்கா மினிமம் ஒரு 2 கிலோ அந்த மாதிரி இருக்கும். ஆமா, ஒரு நார்மலா ஒரு குழந்தையோட கெபாசிட்டி வைங்களேன், சும்மா 2 கால் கிலோ சும்மா லைட்டா ஒரு கால் வச்சாலே போதும். ஆமா ஆட்டோமேட்டிக்கா. ஆமா ஆமா, இது ஆக்சுவலா கீழே இருக்கும். இப்ப நம்ம அந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்கனால தனியா எடுத்து வச்சிருக்காங்க. ஏறலாம், தாராளமா ஏறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே ஓகே, வீட்ல இருக்கும் கண்டிப்பா. ஆமா, உள்ளே கண்ட்ரோல்லாம் வந்துரும். நம்ம உள்ளே இப்போதைக்கு நம்ம ஃபேக்டரி அப்படிங்கறதுனால வெளியில கண்ட்ரோல் வச்சிருக்கோம், உள்ளே கண்ட்ரோல் வந்துரும். சும்மா ஏத்தி வரும். ஆமா, அவ்வளவுதான். ஸ்பீடு வேணும்னா நம்ம கூட்டிக்கலாம் குறைச்சிக்கலாம். நார்மலா வைக்கிறது இது ஓகே, 15 செகண்ட்ஸ்ல மேலே ஏறும். ஆமா 10 feet.
இப்போ நீங்க அப்ல ஏறும் போது மோட்டர் ஆப்ரேட் ஆனிச்சு தெரியும் நமக்கு. இப்போ கிரவுண்ட்ல வரக்கு வந்து எந்த நான் சொன்ன கரண்ட் கன்சல்ட் தேவையில்லை, நார்மல் இன்வெர்டர் கண்டே போதும் அப்படின்னு. ஸோ அதனால டவுனே வந்து இது பண்ணி பார்ப்போம். ஆமா இப்போ பாத்தீங்கன்னா வந்து கரண்ட் இல்லாம கீழே இறங்குது. இப்ப என்ன தெரியுது? ஆமா இப்ப சென்சார் கீழே ஃபிட் பண்ணிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா யாராவது வந்தாலும் நின்றும் ஆட்டோமேட்டிக்கா. வீட்டுக்காக டிசைன் பண்றது நம்ம. சில பேர் அந்த கஸ்டமரோட கேட்கறத பொறுத்து தான் அந்த இதெல்லாம் வந்து கீழே வந்து நம்ம ஸ்ப்ரிங்லாம் வந்து நல்லா நீட்டா உட்காந்துரும். அப்படி இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இப்போ இது வந்து இந்த மாதிரி ஓப்பன்லயே தான் இருக்கும். ஆமா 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 கண்டிப்பா. சைடுல முதல்ல வராது, சைடுல எதுவுமே வராது, எதுவுமே தேவையில்லை. வந்து இந்த மாதிரி கரெக்டா என்ட்ரன்ஸ்ல இந்த மாதிரி வந்து. ஆமா ஆமா ஃபார் எக்ஸாம்பிள் G+1 அப்படின்னு வைங்களேன், 4 பண்றோம் அப்படின்னா நான் பர்டிகுலரா இன்ஸ்டால் பண்ண வீடியோ போய் காமிக்கிறேன். G+1 அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை சீல் பண்ணிட்டே வர மாதிரி வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு லிஃப்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கு, நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் வந்துட்டு இருக்கோம் அப்படின்னா வந்து லிஃப்ட் கிரவுண்ட் ஃப்ளோர் வரும்போது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட அந்த ஹோல்ட் இருக்குல்ல அதை சீல் பண்ணிட்டே கீழே வந்துரும் ஃபிளாட்டா. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரும் அதுவும் அதாவது நீங்க கிரவுண்ட் ஃப்ளோர் நிக்கும்போது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து ஃபுல் யூட்டிலிட்டி பண்ணிக்கலாம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் நிக்கும்போது கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து ஃபுல் யூட்டிலிட்டி பண்ணிக்கலாம். மேல வரப்போகும்போது யாராச்சும் கால் வச்சு ஆட்டோமேட்டிக்கா நின்றும். அதுவும் இப்ப கீழே சிமிலர் வைஸ் இப்ப மேல இருந்து கீழே வரப்ப கீழே ஆட்டோமேட்டிக்கா யாராவது வந்தா நின்றும் சொன்னேன். சோ அதே மாதிரி மேலே யாராவது வந்தா நின்றும் ஆட்டோமேட்டிக்கா. இன்னொரு டவுட் கூட வரலாம். இப்ப லிஃப்ட் நம்ம மேனுவல் டோர் அப்படி வைக்கிறனால வந்து இப்ப லிஃப்ட் போயிட்டு இருக்க டோர் தந்துட்டாங்க என்ன பண்றது அப்படின்னு டவுட்லாம் வரலாம். ஆமா பட் டோர் தந்துட்டா வேலையே செய்யாது. இப்ப நம்ம போயிட்டு இருக்க நம்ம டோர் திறந்திருக்கு சுவிட்ச் போட்டாலும் வேலை செய்யாது. ஈவன் டோர் லாக் பண்ணாதான் வேலை செய்யும். டோர் போயிட்டு இருக்கோம் டோர் திறக்கிறாங்கன்னா வேலை செய்யும் அப்படி நின்றும். இப்ப ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் நீங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போயிட்டோம் நம்ம டோர் திறந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கிரவுண்ட் ஃப்ளோர்ல மேபி யாராவது கால் பண்றாங்கன்னா வேலை செய்யாது. இந்த டோர் க்ளோஸ் இருந்தா மட்டும் தான் வேலை செய்யும். இப்போ இது பாத்தீங்கன்னா இதான் அந்த அப்ஸ்டக்கிள் சென்சார் டெக்னாலஜி. நான் சொன்னேன்ல கீழே வரும்போது ஆட்டோமேட்டிக்கா வந்து யாராவது ஸ்டெப் இன் பண்ணா நின்றும் அப்படின்ட்டு. ஸோ அந்த டெக்னாலஜி தான் இப்போ வந்து நம்ம என்ன ஹோம்ல ஏதோ இன்ஸ்டால் பண்ணும்போது எரெக்ஷன் பண்ணும்போது நம்ம கீழே வச்சிருவோம். இப்போ ஃபேக்டரி அப்படிங்கறனால இது வந்து ஒர்க்கிங் ப்ராக்ரஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் வேலை செய்யும். நீங்க வேணா ஒரு பசங்க நிக்க சொல்றேன், தம்பி போய் நிக்கிறீங்களா, மிஷின் ஆப்ரேட் பண்றேன். நான் நிக்கிறேன். சரி ஓகே நிலை ஒன்று இல்லை. இப்போ வந்து ஓகே இப்போ லிஃப்ட் மேல இருக்கு. இப்போ ஒருத்தர் மேல நிக்க நீங்க கீழே நிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா நம்ம ஆக்சுவலா கீழே வச்சிருவோம். பாருங்க இப்போ டவுன் வச்சுக்கோங்களேன், இப்போ டவுன் தான் வேலை செய்யும். இப்போ நான் ஸ்டெப் இன் பண்ணோன்னே நின்றோம். ஓகேவா இப்போ நான் வருதா இப்போ ஸ்டெப் இன் பண்றேன் நின்றோம் வந்துடும். ஓகே இப்போ நான் காலை வச்சிருக்கேன். இப்போ நீங்களே இந்த டவுன் பட்டன் ஆப்ரேட் பண்ணி பாருங்களேன், வேலை செய்யாது. கீழே டவுன் பட்டன் வேலை செய்யாது. ஓகே ஓகேவா நான் காலையில் ஆப்ரேட் பண்றேன், வெயிட் பண்ணுங்க. இப்போ பண்ணுங்க ஓகேவா வேலை செய்யுதா. இப்போ இது பாத்தீங்கன்னா வந்து ஒரு பென்டகன் டிசைன், ஹைபிரிட் பென்டகன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து ஒரு வீட்டுக்காக நம்ம போய்கிட்டு இருக்கு. கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபுல் டெஸ்டிங் மிஷன் எல்லாம் முடிஞ்சிருச்சு. என்ன ஃபைனல் ஸ்டேஜ் முடிச்சுட்டு நம்ம அப்படியே டிஸ்மேண்டில் பண்ணி திருப்பி எரெக்ஷன் பண்ணணும். ரீபெயிண்டிங் மட்டும் பண்ணிட்டு அப்புறம் டச் அப் பண்ணிட்டு ஃபுல்லா எரெக்ஷன் பண்ண வேண்டியதான். பாத்தீங்கன்னா தெரியும் ஏன்னா உள்ளுக்குள்ளே எல்லாம் லைட்டிங் ஃபேன் எல்லாமே வந்துரும். இப்ப இன்னொரு இன்ஸ்டால் இங்க ஃபேக்டரியில இருக்கனால வந்து கொஞ்சம் டார்க்கா இருக்கு. அதுதான் பின்னாடி பாலி மார்பிள் ஷீட்ஸ் இது எல்லாமே வந்துரும். அப்படியே உள்ளே கண்ட்ரோல்லாம் வந்துரும், டோர் லாக் டோர் லிமிட் எல்லாமே வந்துரும். இல்ல இதெல்லாம் லாமினேஷன்ல இருக்கு. எரெக்ஷன் பண்ணதுக்கு அப்புறம் எல்லாமே நாங்க வீட்ல போய் கஸ்டமர் எல்லாம் வந்து அக்ரிலிக் ஷீட்ஸ் தான் ஃபுல்லாவே வந்து எரெக்ஷன் பண்ணதுக்கு அப்புறம் ஃபுல்லா வந்து ரிமூவ் பண்ணிர வேண்டியது. மேல வந்து சிஎன்சி கட்டிங்லாம் கொடுத்து பக்காவா பண்ணிக்கிறீங்களா? ஆமா ஆமா ஆமா. இதுல லைட்ஸ் வருதா? இதுல ஆமா உங்களுக்கு லைட் வரும், RGB லைட்டிங் வரும், ஒயிட் லைட்டிங் வரும், கஸ்டமர் இத பொறுத்து. சரி சரி. நம்ம வந்து 4 பேர் போற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதனால கொஞ்சம் இது வந்து 3.5 ஓகே இந்த பென்டகன் டிசைனோட அப்படினு 3.5 இதையும் கொஞ்சம் ஆப்ரேட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பா பண்ணலாம். இந்த லிஃப்ட் பாத்தீங்கன்னா காம்பாக்டா சின்ன லிஃப்ட் வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது கல்யாண மண்டபம் எல்லாம் சமைச்சு பிரியாணி அதெல்லாம் வந்து மேல இருக்கும், மேல சமைப்பாங்க, கீழே கொண்டு வரதுக்கு தேவைப்படும். மேல இது மாதிரிலாம் தொண்டில நிறைய லிஃப்ட் இருக்கு. அந்த மாதிரி அது மாதிரி ஒரு லிஃப்ட் தான். இது பேர் வந்து டம்ப் ஃபைட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த கிச்சன் லிஃப்ட் சொல்லுவாங்கல, இதெல்லாம் பண்ணிருக்கோம். அந்த மாதிரி பேக்கரி சில ரெஸ்டாரன்ட்ஸ்லாம் பண்ணிருக்கோம். ஓகே ஆஃப் கேம் பண்ணிக்கோ சில கூட்ஸ் எல்லாம் இந்த ஏத்திட்டு இந்த மூட்டை எல்லாம் வச்சு கொண்டு போறதுக்கு மாதிரி கேட்டிருக்காங்க. சோ அந்த மாதிரி பண்றவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம கூட்ஸ் நம்ம ப்ரொவைட் பண்றோம். வெயிட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கஸ்டமைசேஷன் தான். சில பேர் வந்து ஆஃப்டன் 500 கிலோ தூக்குற மாதிரி கேட்பாங்க, சில பேர் ரோட்டன் தூக்குற மாதிரி கேட்பாங்க. கிளையண்டோட இதை பொறுத்து நம்ம இது பண்ணிக்க வேண்டியது. நம்ம சுவிட்சை போட்டு விட்றா, செம்ம ஜாலியா இருக்கு மேல போறது. இப்போ இதுல பாத்தீங்கன்னா இந்த கேபிள்லாம் வந்து சும்மா இது போறதுக்கு மாதிரி தான் இருக்கு. எதுல வந்து இது வந்து வேலை செய்யுது? இது வந்து ரோப்லயா இல்லாட்டி அந்த மாதிரி கேபிள்ல என்ன மாதிரி வந்து நாங்க வீட்டுல கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது எல்லாமே வந்து கவர் பண்ணிடுவோம். பேக்கிங்னால ஓப்பனா இருக்கு. இது பேஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ஹைட்ராலிக் கிடையாது. பியூர் ஹைட்ராலிக்ல வந்து இந்த கார்னு சொல்லுவாங்க, கார் கீழே சென்டர் இருக்கும். பட் அப்படி கிடையாது. நம்ம வால்ல எல்லாம் ஃபிட் பண்ணிட்டு ஒரு ஹைட்ராலிக் பிளஸ் எலக்ட்ரோ ஒரு மெக்கானிக்கல் மூலமா ஒரு ஹைபிரிட் டெக்னாலஜி மூலமா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சரி சரி தம்பி இறக்கி விடுமா, ஜாலி ரொம்ப நேரம் நிக்கிறேன் வெக்கே இருக்கு மேல. அதே மாதிரி இன்னொரு டவுட் என்னன்னா எத்தனை ஃப்ளோர் வரைக்கும் அந்த லிஃப்ட் யூஸ் பண்ணிப்பா? இது ஒரு ஹோம் லிஃப்ட் அப்படிங்கறதுக்கா மேக்ஸிமம் G+2 வரைக்கும் நம்ம பண்ணலாம். G+1 G+2 வரைக்கும் நம்ம ஹோம் லிஃப்ட் பண்ணலாம். அதுக்கு மேல பண்ணனும் அப்படினா வந்து நம்ம நார்மல் ட்ராக்ஷன் லிஃப்ட் பண்ணலாம். அதுவுமே நம்ம காம்பாக்ட்டா பண்றோம். அதுவுமே நம்ம ட்ராக்ஷன் பண்ணி கொடுக்குறோம். அதுவும் நம்ம பண்ணி கமர்ஷியல் பில்டிங் ஒரு ஜவுளி கடையோ அல்லது பெரிய பெரிய மால்க்கு பண்றனால நீங்க பண்ணி கொடுக்குறோம். ஆனா இது வந்து உங்க ஓன் மேனுஃபேக்சர். இது வந்து நம்ம ஓன் ஃபுல் அண்ட் ஃபுல் ஓன் மேக். ஓன் மேனுஃபேக்சரிங் டாப் டு பாட்டம் ஓன் மேனுஃபேக்சரிங். இது வாரண்டி இன்னொரு டவுட் வாரண்டி எவ்வளவுன்னு கிட்ட வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம 6 மந்த்ஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பம்பர் டு பம்பர் இன்க்ளூடிங் ஸ்பிளாஷ் வாரண்டி கொடுக்குறோம். 1 இயர் நம்மளே ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். அதுக்கு மேல வந்து குவார்டர்லி ஒன்ஸ் வந்து நம்ம 3 மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து நம்மளே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். சில கஸ்டமர்ஸ் AMC போடுவாங்க, சில கஸ்டமர்ஸ் AMC விருப்பப்பட மாட்டாங்க. சோ நம்ம 3 மந்த்ஸ் ஒன்ஸ் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். சூப்பர். ஓகே
நீங்க வந்து ப்ரொஃபஷனலா என்ன படிச்சிருக்கீங்க? ப்ரொஃபஷனலா வந்து யூஜி வந்து நான் மேனுஃபேக்சரிங் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன். இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்க. மேனுஃபேக்சரிங் இன்ஜினியரிங்னு ஒன்னு இன்ஜினியரிங் இருக்கு. அது போக வெளிநாட்டுல துபாயில நீங்க பேசிருக்கும் போது லிஃப்ட் சம்பந்தமான இதுல ஆமா அது போன பிஜி வந்து இங்க பிஜி முடிச்சு போஸ்ட் கிராஜுவேட் பண்ணிருக்கேன். இந்த HSC இன்ஜினியர் ஹெல்த் சேஃப்டி அண்ட் ப்ராப்பர்ட்டி இன்ஜினியர்னு சொல்லுவாங்கல. ஆக்சுவலா நான் நிம்போஸ் சர்டிஃபைட் இன்ஜினியர்னா. சோ பண்ணிருக்கேன். நான் யூஜி யுஏல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். துபாயில ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது வந்து அப்படியே சரி வரும்போது சார் நம்ம ஊருக்கு அந்த மாதிரி லிஃப்ட் ஒன் பண்ணணும் அப்படி ஒரு ஐடியா. சோ இங்க வந்து ஒரு 50 இயர்ஸ் பேக் வந்தீங்கன்னா கார்லாம் வந்து ரொம்ப ரேரா இருக்கும். ஒரு ரோட்ல ஒரு கார் பண்ணா வந்து இப்படி பாப்போம் நம்ம. இவர் வந்து கார்னு சொல்லிட்டு அந்த கார் சம்பந்தமா முன்னாடி ரேர்னு சொன்னனால ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியை சொல்லிக்கிறேன். நாங்க சின்ன வயசுல தெருவுல கார் வரும், எப்பமாச்சும் ஒரு தான் கார் வரும். அதாவது ஒரு கடை விளம்பரம் இல்ல எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கு ஆனா பின்னாடி கார்ல ஏறி தொங்கும். பின்னாடி அது வந்து தொங்க விடக்கூடாதுங்கிறதுக்கான என்ன பண்ணுவாங்க, முள்ளு இருக்குல்ல, முள்ளு நினைச்சவங்க காருக்கு பின்னாடி வந்து அந்த பேனட்ல கட்டிட்டு வருவோம். பின்னாடி உள்ள அந்த இதுல பம்பர்ல பின்னாடி கட்டிட்டு பசங்க ஏறக்கூடாது. அந்த அளவுக்கு கார்லாம் அதிசயமா இருந்துச்சு. இன்னைக்கு தெருவுல வந்து நிப்பாட்டக்கூடிய எங்க கார் நிப்பாட்டுன்னு தெரியாத அளவுக்கு கார் வந்து அந்த அளவுக்கு. அதான் நானும் சொன்னேன், ஒரு 50 இயர்ஸ் பேக் முன்னாடி வந்து கார்லாம் அதிசயமா. டிவி அப்படிதான் திருவள்ளூர் வீட்டுக்கு இருக்கு. இப்ப அதே மாதிரி இப்ப நீங்க லிஃப்ட் ஆரம்பிச்சிருக்கீங்க. போக போக வந்து ஏன்டா இப்ப நிறைய மூட்டு வலி அதெல்லாம் வந்தனால நாளடைவுல எல்லார் வீட்லயும் லிஃப்ட் வரக்கூடிய அளவுக்கு இன்னொரு ஃபியூச்சர்ல ஒரு 10 வருஷத்துக்கு மாதிரி மாறிடும். இப்ப பெரிய லெவல்ல நீங்க வளரணும். கண்டிப்பா இன்ஷாஅல்லாஹ் பெரிய லெவல்ல மக்கள் சப்போர்ட்டாலே இந்த ஃபேக்டரி வந்து தமிழ்நாடு ஃபுல்லா பல இடங்கள்ல போய் நீங்க செய்யணும். கண்டிப்பா பாத்தீங்கன்னா இந்த ஃபேக்டரியோட ஓனர் பெரியவங்க இருக்காங்க. ஒரு சன் வந்து இருந்தார், 2 பேரும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வீடியோ வரையில இல்ல, இப்ப தான் வந்திருக்காங்க. மான்ட்ட வந்து மேக்ஸிமம் டீட்டெயில் எடுத்துட்டேன். இருந்தாலும் நீங்களும் வந்து ஏதாச்சும் ஒரு புதுசா ஒரு சொல்லாதது அடிஷ்னல் டீட்டெயில் ஏதாவது சொல்லுங்க. எங்களுடைய மேனுஃபேக்சரிங் எல்லாம் வந்து இப்போ அழகப்பா யூனிவர்சிட்டியினுடைய அந்த மெயின்டெனன்ஸ் மற்ற ஒர்க்குகள்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். வந்து பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அது மாதிரி வந்து அந்த ஓடிஸ் பெரிய கம்பெனிகளுடைய லிஃப்ட்ஸ் எல்லாம் எரெக்ஷன்லாம் நம்ம தான் பண்ணி கொடுத்துருக்கோம் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து தம்பி ஒரு இன்ஜினியரிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் துபாயில் தோசிஃபான் எஸ்கலேட்டர் அண்ட் எலிவேட்டர்ஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. ரிசர்ச் அண்ட் R&D சொல்றாங்க இல்லையா, ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் பண்ணி நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்துக்கு மேல இதனுடைய துறைகள்ல நிறைய வந்து எப்படி கொடுக்கலாம் அஃபோர்டபுளான ரேட்ல நம்ம ஊருக்கு தகுந்த மாதிரி சில மாடிஃபிகேஷன்ஸ் பண்ண வேண்டிய இருந்தது. ஒரு நடுத்தர பீப்புள் முதற்கொண்டு எல்லாருக்கும் அது போய் சேரணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நோக்கம். இப்போ வந்து இது எந்த இடத்துல உங்க ஃபேக்டரி இருக்கு? ஆக்சுவலா இது வந்து நம்ம காரைக்குடியோட சிட்கோல இருக்கு. நீங்க எப்படி வரணும் அப்படின்னா வந்து இங்க ரஸ்தான் சொல்லுவாங்க, ரயில்வே ஸ்டேஷன். ஆமா ரயில்வே ஸ்டேஷன் இருக்குல்ல, அந்த பிரிட்ஜ் ஏறதுக்கு முன்னாடி லெஃப்ட் எடுத்து வந்தீங்கன்னா வந்து சைடுல வந்து சிட்கோ இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் அப்படின்னு மெயின் என்ட்ரன்ஸ் போட்டு. ஓகே, நம்ம கூகுள் மேப்போட லொகேஷன் கொடுத்துறலாம், டிஸ்கிரிப்ஷன்ல கான்டாக்ட் டீடைல் எல்லாம் கொடுத்துறலாம். இப்போ வந்து நம்ம எங்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க நிறைய இடத்துல இன்ஸ்டாலேஷன் பண்ணிருக்காங்க. அதை போயிட்டு எப்படி பண்ணிருக்காங்க அந்த கஸ்டமரோட வீட்லயுமே நம்ம ரிவ்யூ கேட்கலாம். கண்டிப்பா போலாம். நிறைய நம்ம ஹோம் லிஃப்ட் இன்ஸ்டால் பண்ணிருக்கோம். இது நம்ம க்ளோஸ் பைல இருக்கு ஃபேக்டரி பக்கத்துல. சொன்னால இங்க கூட்டி வந்திருக்கோம். பாத்தலாமா? ஓகே உள்ள போங்க. நாயில இருக்காதுல, எல்லாம் இருக்காது. வெளியூர்ல போனாலும் அது ஒரு பயம். இதான் அந்த ஹோம் லிஃப்ட் ஃபைனல் ஸ்டேஜ்ல எரெக்ஷன் பண்ணா இப்படிதான் இருக்கும். நீங்க ஃபேக்டரியில பாத்திருப்பீங்க, ஒரு மாதிரி இருந்திருக்கும். ஃபைனல் ஸ்டேஜ் இதெல்லாம் வந்து உட் ஃபினிஷ் கொடுத்திருப்போம். உங்க வீட்டோட இன்டீரியர்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே தேக்குல இருக்கும். சோ அந்த ஃப்ரண்ட் எலிவேஷன் பாத்தீங்கன்னா ஹெக்ஸாகன்ல இருக்கும். அதே மாதிரி உட் ஃபினிஷ் கொடுத்து அந்த ஹெக்ஸாகனல் ஷேப் அதே நம்ம கொடுத்திருப்போம். இது வந்து 3 அடிக்கு 3 தான் இந்த டிசைன் எல்லாமே. 3 feet + 3 feet தான். ஏறிடலாமா? இப்போ பாத்தீங்கன்னா இந்த இடத்த பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல ஒரு சின்ன போர்ட்டிகோ அதுல இருந்து பீரோ நிப்பாட்டின மாதிரி தான் இருக்கு. ஃபேக்டரி பெரிய இடத்துல பார்க்கும்போது ஒன்றும் தெரியல. இந்த வீட்டுல வரும்போது ஒரு சின்ன காம்பாக்டா பாருங்க, இப்படி ஒரு சின்ன இடத்துல இவ்வளவு அழகா செட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த டோர் லாக்கா 2 இது இருக்கும். ஒரு சைல்ட் லாக்கா ஃபர்ஸ்ட் வரணும், அடுத்து வரணும் அப்படி. ஓகே, 2 லாக் கொஞ்சம் ஈஸியா ஆரம்பிக்கலாம். ஆமா உள்ள இது வந்து லைட்டிங் ரொம்ப அருமையா இருக்கு. அது பாலி மார்பிள் ஷீட்ஸ். ஓகே, அதே மாதிரி லைட்டிங் அந்த CNC கட்டிங் போட்டு உள்ள LED லைட், RGB லைட்டிங் இது. இப்போ இது வந்து ஆபரேட் பண்றது வந்து உள்ள இருந்து பண்ணலாம், வெளிய இருந்து பண்ணலாம். அப்படியே உள்ள வந்துருங்க, உள்ள வந்துறலாமா? ஓகே, இது பண்ணி ஓகே லாக் ஆயிடுச்சு. இது பண்ணா வருது. அவ்வளவுதான், அப்படியே போயிட்டே இருக்கும். உள்ள போகும்போது வேற ஆளு, வெளியில வரும்போது வேற ஆளு. மேஜிக் பாத்தீங்களா? இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல நிக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லயும் ஒரு சின்ன இடம், அது மேல ஓபன் ஆகி வரும்போது நீங்க பாத்துருப்பீங்க. இப்படி லிஃப்ட் மேல வந்து இது G+1 தான். இது G+1 தான். நீங்க போய்க்கலாம். ஓகே, இப்போ வந்து கீழ இறங்குறதுக்கு நம்ம வந்து கீழ போய் நின்னுட்டு அது வருதான்னு பார்க்கணும். கண்டிப்பா அதை ட்ரை பண்ணி பார்த்துடலாம். கீழ போய் நான் நிக்கிறேன், லிஃப்ட் ஆபரேட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பா வராது. அதுக்கப்புறம் வந்துகிட்டு இருக்கும்போது நான் குறுக்கல போறேன். ஓகே எந்த அளவுக்கு வருதுங்க? கண்டிப்பா கீழ போயிரோமா? ஓகே, போலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டை நம்ம மேலே அனுப்பியாச்சு.
இப்போ கீழே இதுதான் வந்து அந்த சென்சார். இது பேர் வந்து என்ன சென்சார்? இது அப்ஸ்டக்கிள் சென்சார். அப்ஸ்டக்கிள் சென்சார். ஓகே. இது மேலே வெயிட் நின்றுச்சுன்னு சொன்னால் வராது. ஆமாம். இப்போ நான் வந்து இதுக்கு மேலே ஏறுறேன். ஆமாம். நீங்கள் டவுன் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? நான் இது மேலே ஏறிட்டேன். சப்போஸ் இந்த இடத்துல ஒரு சின்ன பசங்களோ இப்போ குழந்தைங்களோ யாராச்சும் நின்றா வந்து நான் பெரிய வெயிட். கண்டிப்பாக. மினிமம் வந்து எவ்வளோ? மினிமம் ஒரு 2 கிலோ ஒரு குழந்தை நிற்கிற அளவுக்கு. ஓகே. இப்போ பாருங்க, நான் இருந்துகிட்டே ப்ரெஸ் பண்ணுறேன். இந்த டவுன் ப்ரெஸ் வந்து வரல. கண்டிப்பாக. ஓகே. இப்போ நான் வந்து வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்துட்டு டவுன் வருது. இது பாதி தூரம் வரப்போகும்போது நான் இதில் போய் ஏறி நிற்க போகிறேன். ஓகே. வந்துட்டு இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. வருதா தெரியும் பாருங்கள். ஓகே. இப்போ வந்து நான் இப்போ மேலே ஏற போகிறேன். ஸ்டாப் ஆகிடுச்சு பாருங்கள். இது மேலே ஏறினோம்னா ஸ்டாப் ஆயிரும். அது வந்து உண்மையிலே ஒரு நல்ல ஒரு விஷயம் தான். இதில் இதெல்லாம் அடிஷ்னலாக நம்ம வெளியில் வந்துட்டு திருப்பி நான் டவுன் ப்ரெஸ் பண்ணணும் அப்படியா? ஆமாம். ஓகே. வந்து ஒத்த காலை வச்சு பார்ப்போம் லைட்டாக. சின்ன வெயிட்டு கொஞ்சம் நீங்கள் பார்த்து. நான் ஓகேவா? நான் சின்ன வெயிட்டு. அவ்வளோ வைங்க. ஒரே ஒரு கால் வைக்கிறேன். இப்போ கால் பண்ணி வராது. வச்சுட்டோம்னா வரா. ஓகே. எடுங்க திருப்பி. கரெக்டாக கீழே வரப்போகும்போது எவ்வளோ ஒரு ஏச கால் வச்சு சின்ன ப்ரெஸ் தாங்க கொடுத்தேன். லைட்டாக. ஓகே. சூப்பர். கரண்ட் சப்ளை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிட்டு இறங்குதான்னு பார்ப்போம். ஓகே. இப்போ இதான் மெயின் சப்ளை. இதுக்கு போகிற மெயின் சப்ளை. லைட் எரியுதா? செக் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஓகே. இப்போ நீங்கள் டவுன் பண்ணுங்க. அதே நேரத்தில் நான் இந்த சப்ளை ஆஃப் பண்ணிடுறேன். ஓகேவா? ஓகே. டவுன் லிஃப்ட் வருது. லிஃப்ட் சப்ளை ஆஃப் பண்ணிட்டேன். ஓகேவா? இப்போ சப்ளை ஆஃப் பண்ண மறுபடியும் செக் பண்ணலாம். கரண்ட் ஆஃப் பண்ணியாச்சு. ஓகேவா? கரண்ட் ஆஃப் பண்ணாலும் இப்போ மறுபடியும் டவுன் பண்ணிங்கன்னா வேலை செய்யும். நண்பர்கள், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸ்மார்ட் ஹோம் லிட்ஸ் அது வந்து ஆரம்பத்தில் A to Z கம்ப்ளீட்டாக காட்டணும். மேக்ஸிமம் எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். அடிஷ்னலாக உங்களுக்கு கூடுதல் டீட்டெயில் தேவைன்னா உங்களோட கான்டாக்ட் நம்பர் ப்ளஸ் கூகுள் மேப்போட லொக்கேஷன் அட்ரஸ் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துடலாம். இந்த நிகழ்ச்சி வந்து உண்மையிலே ஒரு பயனுள்ள நிகழ்ச்சியாக இருக்குன்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன்.